ஹாய் ரோலெக்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்பரே. இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுக்கோன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டுக்கோம். எதுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோன்னா, ஃப்ரெண்டு வீட்டில் புதுசாக டிவி வாங்கியிருக்காங்களா, அதனால படம் பார்க்கறதுக்காண்டி கூப்பிட்ருக்கான். அதனால நம்ம படம் பார்க்க போகிறோம். நம்ம டீம் பசங்க எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. அதனால நான் தான் லாஸ்ட்டில் போயிட்டுருக்கேன் காய்ஸ். முன்னாடி போயிட்டுருக்காங்க அவங்க எல்லாரும். சரி, இது யார் வண்டின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஃப்ரெண்டு வண்டி தாங்க. நம்ம வண்டி என்னாச்சுன்னா வண்டி சர்வீஸ் கூப்பிட்டுக்கோங்க கைஸ். இப்போ நம்ம புதுசாக்கு சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆளில் போட்டுக்கோங்க கைஸ். இப்போ நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வண்டியை நம்ம ஓரமாக பார்க் பண்ணிட்டு, என்னடா எவனுமே காணோம், முன்னாடி வந்தவங்க எவனுமே காணோம். சரி கைஸ், நம்ம வண்டியை இங்கேயே பார்க் பண்ணிக்குவோம். நம்ம ஃப்ரெண்டு வண்டி வேற ஸ்டாண்டு சரியில்லை. அன்னைக்கு நம்ம தான் கைஸ் எடுத்துட்டு போய் உடச்சிட்டோம் கைஸ். இப்போ வண்டி ஸ்டாண்டு நல்லா, இப்போ நம்ம வண்டி ஸ்டாண்ட் நல்லா நிற்கிது ரோலெக்ஸு. இங்கே கூறுகட்ட குப்பாயே போல இருக்கு ரோலெக்ஸு.